Hello guys, today we are going to see about arches. Okay, so basically what are arches? You could remember a curved structure, right? Yes, those are the arches. What are the purpose of that? In today's life, it's just decorative element in a building, okay? But earlier it was discovered with the structural usage. It supports the weight of the building above the arch. ஓகே அந்த ஆர்ச் மேலே இருக்க பார்ட் ஆஃப் த பில்டிங்கோட வெயிட்டை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் ஹோல்டு பண்ணுறதுக்காகவும் தான் ஆர்ச்சஸ் இருந்தது. ஓகே லைக் ஓல்டன் டைமில் வி சா ஆர்டர் ஆஃப் காலம்ஸ், ரைட்? வி ஹேட் காலம்ஸ் பட் வி டென்ட் ஹாவ் பீம்ஸ் விச் ஆர் த ஹரிசான்டல் ஸ்ட்ரக்சரல் எலிமெண்ட்ஸ். இன்ஸ்டெட் ஆஃப் பீம்ஸ் வி டென்ட் ஹாவ் லிண்டல், சில், எனி திங் வி டென்ட் ஹாவ். பட் அது எல்லாத்தோட பர்பஸுமே வந்து அந்த ஃபங்க்ஷனுமே வந்து ஆர்ச்சஸ் வே டூயிங் இட். ஓகே இட் வாஸ் அ மேஜர் ஸ்ட்ரக்சரல் எலிமெண்ட் ஆக்சுவலி. I think you will be clear with what arch is, okay? So now, so arch is a curved thing. We'll see the parts of an arch now, and then we'll see the types of an arch in today's class. Okay, so basically it's a curved structure, okay? Which will be supported by a pillar. It's a wide pillar, in a sense, column, or we can tell it as pyre, P-I-E-R, okay? Similarly, this is another pipe or column. So basically, we have two vertical supports for the arch, okay? Two vertical support, and this will be the horizontal support in the curved form. That's the only difference, okay? Usually, in that the sill mari varum, correct? Sorry, lintel beam varum, and idu vandu it's going to be the opening door ipdi dhaan irukku. But olden time la lintel illada time la we had arches, okay? That's the difference. Okay, now pyre is next vandu this distance, okay? This is the span of an arch, okay? Span of an arch, and the center of the span is called as center, because for the construction, no, we'll have it like center and curve. We'll have the with compass only we'll be designing a curve, right? Drawing a curve. So that center point is center, and this is the starting point of an arch. Okay, this line. Okay, that line is called as stringing line. S-T-R-I-N-G-I-N-G. Okay, stringing line. It's an imaginary line, similar to span. Span is the distance between the two pyre, okay? Whereas stringing line is a line which connects both the corners, both the ends of the arch, which is called a stringing line. Whereas this stringing line starts from this stone, right? In the stone it will start up. So in the stone, it is the first stone. The pakkam the first stone and the pakkam the first stone, okay? Those two stones are called as stringer, okay? I'll write it here. S-T-R-I-N-G-E-R. இங்க ஸ்ட்ரிங்கர், இங்க ஒரு ஸ்ட்ரிங்கர் இருக்கு. இந்த ரெண்டு ஸ்ட்ரிங்கரையும் கனெக்ட் பண்ற லைன் தான் ஸ்ட்ரிங்கிங் லைன். ஓகே, தட் ஸ்ட்ரிங்கிங் லைன் இஸ் அ இமேஜினரி லைன். ஓகே, கீப் இட் இன் மைண்ட். தி பேசிக்கலி வி ஹவ் சீன் தி ஸ்பான், சென்டர், ஸ்ட்ரிங்கிங் லைன் அண்ட் ஸ்ட்ரிங்கர். ஓகே, இப்போ இந்த ஸ்ட்ரிங்கரோட சென்டர்ல இருந்து இந்த ஹைட் இருக்கு இல்லையா, திஸ் ஹைட், திஸ் இஸ் த டோட்டல் ஹைட் ஆஃப் தி ஆர்ச். ஓகே, இது வரைக்கும் வந்து பயரோடவே வந்துருக்கு, கரெக்டா? இதுலேருந்து இந்த ஹைட் வந்து ஆர்ச்சோட ஹைட், கரெக்டா? ஸோ திஸ் ஹைட் இஸ் கால்ட் அஸ் ரைஸ், ஆர்ஐ சி, ரைஸ் ஆர் ரைசர். ஓகே, ரைஸ், யூ கேன் கீப் இட் அஸ் ரைஸ். ஓகே, தட்ஸ் ஆல். இப்போ இதெல்லாம் பார்த்துருவோம். நெக்ஸ்ட் என்னென்னா, இந்த டாப் மோஸ்ட் போர்ஷன் இருக்கு இல்லையா, டாப் மோஸ்ட் போர்ஷன், ஓவரால் டாலஸ்ட் ஒன், இந்த போர்ஷன் இஸ் கால்ட் அஸ் க்ரௌன், C-R-O-W-N. ஓகே, க்ரௌன், வாட் இஸ் க்ரௌன்? க்ரௌன் இஸ் த கிரீடம், கரெக்டா? டாப் மோஸ்ட் திங் இஸ் கால்ட் அஸ் க்ரௌன்.
And this stone, this central stone, which holds, which will be slightly bigger than any other stones used for the arch, is called as keystone. You know, it will support more structural weight. Okay, it's called as keystone, and top of everything, top of the keystone is called as crown. அப்படி வெச்சுக்கலாம். Okay, so the central stone is called as keystone, whereas the top of the keystone will be the tallest part, and that is called as crown. Okay, so that's all. இப்போ what are these stones? Actually, generally arch or stones எல்லாமே it's called as voussoir. It's a French word, guys. Okay, V-O-U-S-S-I-O-R-S. Okay, voussoirs. Okay, it's a French word. I'm not sure how to pronounce it, but we can tell it as voussoirs. V-O-U-S-S-I-O-R-S. Okay, voussoirs. Voussoirs are nothing but wedge-shaped stones. Wedge. Okay, W-E-D-G, wedge-shaped. Wedge-shaped stones are called as voussoirs. Okay, I think it's visible for you. Okay, okay, voussoirs. Okay, its wedge shape is nothing but this kind of shape. It's not a complete cone shape. Maybe a chamfered cone kind of shape. Okay, we have straight. This is called as wedge shape. These kind of stones are only used for arch construction, and that stone is called as voussoirs. Okay, next. The first stone, first voussoir is called as stringer, right? And the balance is called as the remaining, the next consecutive next three to four voussoirs, okay, which will hold more weight. Okay, that those it's like holding there, right? And this part is called as haunch. H-A-U-N-C-H. Okay, haunch. It's called as haunch. This part of the voussoirs and this part is called as haunch. Okay, every stone are called as voussoirs, of which the first stone is stringer, and the next after stringer, the major structurally holding stones, 3 to 4 voussoirs together, are called as haunch. Okay, so stones in eduthona first keystone paathom, stringer paathom, and total everything is called as voussoirs. Appra haunch paathirukom, correct? So that's all, that's about the stones. அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வி ஹேவ் த இன்னர் பார்ட், ரைட்? த இன்னர் கர்வ், தட் இன்னர் கர்வ் வி கால் இட் ஆஸ் ஐ ரைட் இட் ஹியர் இன்ட்ரடோஸ், இன் டிஆர்ஏ டிஓஎஸ்இ. ஓகே, இன்ட்ரடோஸ், த இன்னர் கர்வ் ஆஃப் தி ஆர்ச் இஸ் கால்ட் அஸ் இன்ட்ரடோஸ், வேர்ஸ் த external curve, no? That is called as extrados. E-X-T-R-A-D-O-S-E. Okay, guys. So, intrados, extrados. That's all. Okay, I think I have covered all the parts. Okay, we'll revise it once. Yes, I forgot to tell you one thing. இப்போ வந்து these two arches, no? They rest on the pier or the pillar or the column, right? It's completely resting on that on the rest agaradnala, it's these are called as abutment. Abutment are nothing but where the arch abuts in the sense ends. Okay, arch end at length agudha in the pier la, so that pier is called as an abutment. Similarly, idu innoru abutment da. Okay, abutment is nothing but where the arch abuts. It's like where the arch ends. Clear, guys? Arch enga mudiyum abutment. But that's a pier only, obviously. Ana, it's also called as abutment. Okay, in the case of arches.
So if a path and one more thing I forgot to tell, sorry. So this path, inga vandhi innor column start agudhu, okay? Again, inga introduce, inga extraduce irukku. And in that la or portion create agudhu liya, this portion, this kind of triangular kind of portion. In the space is called as spandrel, S-P-A-N-D-R-I-L, okay? Spandrel, that's it. These are the parts of the arch. So basically, there are two piers or pillars or columns. In this case, it's called as an abutment. From where we place the first stone, first vasoir. Every stone of an arch is called as vasoir, and it's a wedge-shaped stone. The first vasoir is called as a stringer. Both the sides we have one stringer. And above that, it's the haunch vasoirs, okay? Haunch stones. Haunch on the knowledge stone level, it's 3 to 4 stones. It's called as haunch. Okay, first three or four courses of stones are called as haunch. And from there, both the sides, okay? Everything is applicable for both the sides, okay? And then from there, we go for the main central stone, which is called as keystone. On top of the keystone is called as crown, or top of the arch is called as crown, and the inner arch is called as introduce, and the external arch is called as extraduce. And what else? This is the string to an imaginary line connecting the stringer, both the stringers is called as stringing line. And from the center of the stringing line to the total height of the arch, the introduce, midpoint of the introduce, is called as rise, which will be the total height of the arch. And the distance between the two pillars is called as span, and the center point is the center, okay? And between two arches there is a space which is called as spandrel, okay? That's all, guys. I think that's all. These are the parts of the arches, okay? And in the pakkam or arch poiterukku, இங்கே ஒரு ஆர்ச் போயிட்டு இருக்கு. ஸோ வி ஹாவ் கண்டினியூஸ் ஆர்ச்சஸ் விச் இஸ் கால்ட் அஸ் சீரீஸ் ஆஃப் ஆர்ச்சஸ் இருக்குன்னா இட்ஸ் கால்ட் அஸ் ஆர்கேடி. ஏஆர்சிஏடி, ஓகே? சீரீஸ் ஆஃப் ஆர்ச்சஸ் இருக்குன்னா இட்ஸ் கால்ட் அஸ் ஆர்கேடி, ஏஆர்சிஏடி, ஆர்கேடி. இதே சீரீஸ் ஆஃப் பில்லர்ஸ், இப்போ சீரீஸ் ஆஃப் ஆர்ச்னா எகெயின் இங்கே பில்லர், இங்கே பில்லர், எகெயின் அங்கே பில்லர் வரும், இங்கே ஒரு பில்லர் வரும். So series of pillars also will be there, which is called as colonnade, okay? Colonnade, C-O-L-U-M-N-A-D-E. Colonnade is nothing but series of columns. Arcade is nothing but series of arches, okay? I think you guys will be clear with the parts of the arches. Okay, now we'll see types of arches, okay? So what are the types of arches? On what based, in the base pani, we are like classifying the types na paathona, based on the center. This is to be the easiest way to for you to remember. So nam adha mattum paapom, okay? Based on the center. Ipo we saw one column, nam structure varanju paathom illaya, parts of these arches, that is called as semicircular column, okay? So first vandu one center columns paapom. One center arches, okay? ஒரே ஒரு சென்டர் இருக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து செமி சர்க்குலர் ஆர்ச். செமி சர்க்குலர் ஆர்ச், ஓகே? ஸோ செமி சர்க்குலர் ஆர்ச் இஸ் நத்திங் பட் இட்ஸ் அ கரெக்டாக செமி சர்க்குலர் இருந்தது. ஸ்ப்ரிங்கிங் லைன்லேருந்து பார்க்குறப்போ இட் வாஸ் அ ப்ராப்பர் ஸ்பெக்ஸ். இந்த பக்கம் ஒரு பயர், இந்த பக்கம் ஒரு பயர், correct? So it was, this is a semicircular shape, right? The center will be exactly here. Springing line la da center irukum, appadina this semicircular arch, okay? And which has only one center. Namo construct namo neenga vandu you don't imagine much, okay? ஜாமெட்ரிக்கல் கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் யோசிங்க. ஒரு செமி சர்க்கிள் வரையணும்னா வில் ஹாவ் ஒன் சென்டர், ரைட்? அந்த ஒரு சென்டர் வச்சு காம்பஸ் வச்சு இப்படி கர்வ் போடுவோம், கரெக்டா? ஸோ தட்ஸ் அதுதான் இந்த ஒரு சென்டர். அடுத்தது பார்த்தோம்னா செக்மெண்டல்.
segmental arch. Okay, segmental arch is nothing but இப்படி இருக்கும். ஸ்ப்ரிங்கிங் லைன் வில் பி ஹியர், வேற சென்டர் வில் பி ஹியர். ஸ்ப்ரிங்கிங் லைன் மேலே இருக்காது அந்த சென்டர், சென்ட்ரல் வந்து இங்கே இருக்கும். ஸோ இந்த சென்டரில் வச்சு ஒரு செக்மெண்ட், சர்க்கிளோட செக்மெண்ட், செமி சர்க்கிள்னா இட் வில் பி லைக் திஸ். பட் நம்ம இது மட்டும் எடுத்துக்கிறோம், அதனால இட்ஸ் அ செக்மெண்டல் ஆர்ச். சர்க்கிளோட இதை வந்து செக்மெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, சர்க்கிள் எடுத்துட்டோம்னா திஸ் இஸ் கோயிங் டு பி செமி சர்க்கிள். இதே நம்ம வந்து இந்த ஒரு பார்ட் மட்டும் எடுக்கிறோம் அப்படின்னா இட்ஸ் அ செக்மெண்ட் ஆஃப் தி சர்க்கிள். ஸோ அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் ஆஃப் தி சர்க்கிள் மட்டும் நம்ம எடுத்துருக்கோம்னு அர்த்தம். ஓகே, திஸ் இஸ் கால்ட் அ செக்மெண்டல் ஆர்ச், விச் இஸ் ஆல்சோ அ சிங்கிள் சென்டர்ட் ஆர்ச். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஹார்ஸ் ஷூ ஆர்ச். ஹார்ஸ் ஷூ ஆர்ச். ஓகே, ஹார்ஸ் ஷூ ஆர்ச், யூ கான்ட் ஃபர்கெட் இட். என்னன்னா இட்ஸ் லைக் ஆல்மோஸ்ட் சர்க்கிள் மாதிரி வந்துட்டு அர்த்தம் வண்டி வரும். ஓகே, இந்த இங்கே கட்டாக இருந்ததுன்னா இட்ஸ் அ செமி சர்க்கிள். ஓகே, இங்கே கட்டாக இருந்ததுன்னா இட்ஸ் அன் செக்மெண்ட். பட் வேற இது வந்து எகெயின் இட்ஸ் கோயிங் டு பி இங்கே, இப்படி வந்த சர்க்கிள் ஆகிடும். பட் நம்ம இது ஓப்பனிங்கிறதுனால இப்படி விட்டுட்டு பண்ணுறோம். ஸோ இந்த கேஸில் ஸ்ட்ரிங்கிங் லைன் இங்கே இருக்கும் இல்லையா, இங்கே ஒரு ஸ்ட்ரிங்கர் இங்கே ஒரு ஸ்ட்ரிங்கர் இருக்கும். ஸோ ஸ்ட்ரிங்கிங் லைன் இங்கே இருக்குது, இமேஜினரி லைன். ஓகே, ஸ்ட்ரிங்கிங் லைன் இங்கே போகுது. அப்போ இதோட சென்டர் பாயிண்ட் எங்கே இருக்கும், அபவ் தி ஸ்ட்ரிங்கிங் லைன். ஓகே, சென்டர் பாயிண்ட் இங்கே இருக்கும். வேற இப்போ செமி சர்க்குலர்னால் எக்ஸாக்ட்லி ஆன் தி ஸ்ட்ரிங்கிங் லைன், செக்மெண்டல்னால் இட்ஸ் பிலோ தி ஸ்ட்ரிங்கிங் லைன், வேற ஹார்ஷ்னா தி சென்டர் வில் பி அபவ் தி ஸ்ட்ரிங்கிங். பட் இது எல்லாமே வி ஹேவ் ஒன்லி ஒன் சென்டர். ஓகே, இன்ட்ரோடியூஸ் எக்ஸ்ட்ரோடியூஸ். ஓகே, அண்டர்ஸ்டுட் கைஸ்? இது வந்து மூணுமே வந்து சிங்கிள் சென்டர். அண்ட் இன்னொன்று பார்த்தோம்னா ஓகே, புல்ஸ் ஐ இங்கே வரைவேன். புல்ஸ் ஐ, புல்ஸ் ஐ ஆர்ச். Bull's eye arch is nothing but a complete circle. Okay, இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் ஃபிளாட் பண்ணிடுவாங்க ஃபார் அஸ் டு வாக் த்ரூ, அவ்வளோதான். பட் இங்கெல்லாம் வால் இருக்கும். அண்டர்ஸ்டுட்? இது வந்து புல்ஸ் ஐ, இதாக இப்படி இருக்கும். இல்லைன்னா இது ஒரு விண்டோவாக யூஸ் பண்ணிக்கலாம், கீழே வால் கட்டிட்டு அந்த மாதிரி. ஸோ இகேன் இட்ஸ் கால்ட் அஸ் புல்ஸ் ஐ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒசோயர்லேயே ஃபுல்லாக இருக்கும், கீஸ்டோன் வில் பி ஹியர் அண்ட் ஃபுல்லாக ஒர்க்ஸ் ஆகும். யூ டோன்ட் ஹாவ் டு கோ டீடைல் இன் டு திஸ், பட் சர்க்குலர் ஆர்ச் இஸ் கால்ட் அஸ் புல்ஸ் ஐ ஆர்ச். ஓகே, அண்டர்ஸ்டுட் கைஸ்? அவ்வளோதான். அண்ட் ஓகே, இன்னொன்று இருக்குது, இது வி ஹவ் ஃபைவ் இன் சிங்கிள் சென்டர்ட். ஓகே, நெக்ஸ்ட் இஸ் ஸ்டில்டட், STILTED. Stilted arch. Stilted arch is nothing but okay, it's like this. இது வந்து ஆர்ச் மட்டும் சொல்றேன், ஆர்ச் மட்டும் வந்து நமக்கு இவ்வளவு பெருசா இருக்கு. இதுக்கப்புறம் தான் வி ஹாவ் த அடுத்த ஆர்ச் இப்படி வரும். இது கீழே தான் பயர் இருக்கும். அடுத்த ஆர்ச் இப்படி வரும், இது கீழே தான் பயர் இருக்கும். ஓகே, வில் ஹாவ் லைக் இங்கே ஒரு வெர்டிக்கல் பயர் மாதிரி இருக்கும், பட் இட் கோஸ் அண்ட் அங்கே வந்து ஒரு கவுண்ட் கொண்டு வரும். ஓகே, இது வந்து ஸ்டில்டட். ஓகே, ஸ்டில்ட் ரெண்டு சப்போர்ட் காலமே வந்து நமக்கு இந்த ஷிப்பில் இருக்கு, ஸ்டில்டட் ஆர்ச். இதுவும் சிங்கிள் தான், இங்கே சென்டர் வச்சு வில் ட்ரா இட். அதுக்கப்புறம் இந்த வந்து வெர்டிகலாக வேறு எக்ஸ்டெண்டிங் டவுன், அதுதான் ஸ்டில்டட் ஆர்ச். ஓகே, ஸோ இந்த வேற ஃபைவ் டைப்ஸ் இன் சிங்கிள் சென்டர். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வில் பி செமி சர்க்குலர், செக்மெண்டல், ஹார்ஸ் ஷோ, புல்ஸ் ஐ அண்ட் ஸ்டில்டட் ஆர்ச். ஓகே, தீஸ் ஃபைவ் ஆர் சிங்கிள் சென்டர்ட் ஆர்ச்சஸ். ஓகே கைஸ், ஐ திங்க் யூ வில் பி கிளியர் வித் திஸ், ரைட்?
we go for two-centered arches. Okay, two-centered arches. Have like pointed arches. But adhile subcategories irukku. Okay, pointed arch. Okay. இதுக்குள்ள மூணு சப் கேட்டகரிஸ் இருக்கு, எல்லாமே பாயிண்டட் தான் இப்படி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் கோயிங் டு பி பிளெண்ட். சாரி பிளண்ட், சாரி பிளண்ட் பாயிண்டட் ஆர்ச். நெக்ஸ்ட் இஸ் ஈக்குலேட்ரல் பாயிண்டட் ஆர்ச். நெக்ஸ்ட் இஸ் Yes, isosceles pointed arch. Okay, so blunt indeed. Then now, either two center will come. If we, this one, then we stringing line will reach. Come, pretty or curve, pretty or curve. Okay, so in the curve, we'll have some point in which center will reach. Pretty or more, this is in the center will reach. Pretty or more, correct? So in that, we have a sharp or whatever, a little blunt. Under it comes under blunt category. ஓகே, இது அதே தான். ஸ்ட்ரிங்கிங் லைன் வந்து ரெண்டு ஸ்ட்ரிங்கர்ஸ் கனெக்ட் பண்ணுறது, அது இட்ஸ் காமன். அண்ட் வி ஹாவ் பயர் அண்ட் வாஸ் ஒயர், இங்கே கீ ஸ்டோன், எவ்ரி திங் இஸ் சிமிலர். பட் இந்த இன்ட்ரோடர்ஸில் வந்து இந்த இடம் ஷார்ப்பாக இல்லாமல் பிளண்ட்டாக இருந்ததுன்னா இட்ஸ் கால்ட் இஸ் பிளண்ட் பாயிண்டட் ஆர்ச். வேரஸ் ஈக்குலேட் இதில் ஈக்குலேட்ரல் பாயிண்டட் ஆர்ச்சில் ஓகே பிளண்ட் பாயிண்டட் ஆர்ச், இட்ஸ் ஈக்குலேட்ரல் பாயிண்டட் ஆர்ச் அண்ட் திஸ் இஸ் ஐசோசெலிஸ் பாயிண்டட் ஆர்ச். So, here we have like proper sharp edged, sharp tipped, okay? Okay, sharp tipped pointed arch. Now, if we take this one, this is the springing line. And if we take this point, this is the curve. If we take this point, this is the curve. This is introduce, this is the extradose. This is the cone arch. இதில் வந்து இந்த பாயிண்ட்டையும் இந்த ஸ்ட்ரிங்கர் இந்த மூணையும் கனெக்ட் பண்ணால் இட் ஷுட் ஃபார்ம் அண்ட் ஈக்குவலேட்டர் ட்ரையாங்கிள். இட் மீன்ஸ் ஆல் தி சைட் ஷுட் பி ஈக்குவல். இன் தட் கேஸ் இட் இஸ் கால்ட் அஸ் ஈக்குவலேட்டர் பாயிண்டட் ஆர்ச். ஓகே கைஸ், திங்க் யூ ஆர் கிளியர் நவ். இப்போ அதே இதில் எடுத்துட்டோன்னா இட்ஸ் கைண்ட் ஆஃப் ஐசோசெலிஸ் ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும். அதுதான், அவ்வளோதான். ஓகே, இங்கே ஒரு சென்டர் வச்சு இதுவும், இங்கே ஒரு சென்டர் வச்சு இதுவும். ஓகே, அவ்வளோதான். இட்ஸ் இட்ஸ் கோயிங் டு, இது வந்து கொஞ்சம் பாயிண்டடாக இருக்கும். இந்த ட்ரையாங்கிள் எடுத்தோம்னா தீஸ் டூ சைட்ஸ் வில் பி ஈக்குவல், இல்லை இது வந்து நேரோவராக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி ஐசோசெலிஸ் பாயிண்டடாக ஆர்ச் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கூட ஸ்டீப்பராக இருக்கும். ஓகே, நல்ல பாயிண்ட், இதெல்லாம் பாயிண்டடா. ஓகே ஓகே, இது வந்து டூ சென்டர் ஆர்ச்சஸ். ஐ திங்க் இட் பி கிளியர். ஸோ பாயிண்டட் ஆர்ச்சஸ் இருக்கும், ஆஃப் விச் தேர் ஆர் த்ரீ சப் கேட்டகரிஸ் இன் விச் ஒன் இஸ் பிளண்ட், அது ஒன் இஸ் ஈக்குலேட்ரல், அது ஒன் இஸ் ஐசோசெலிஸ். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து ஒன் சென்டர் பார்த்தோம். ஒன் சென்டரில் வந்து வீசோ செமி சர்க்குலர், செக்மெண்டல், ஹார்ஷூ, ஸ்டில்ட் அண்ட் புல்ஸ் ஐ. வேறஸ் 2.2 சென்டரில் வந்து பார்த்தோம்னா பாயிண்டட் ஆர்ச். ஸோ பாயிண்டட் ஆர்ச்சில் வந்து பார்த்தோம்னா வி ஹாவ் பிளண்ட், ஈக்குலேஷன் அண்ட் ஐசோசெலிஸ். ஓகே, டோட்டலி வி ஹவ் சீன் ஆல்மோஸ்ட் லைக் எயிட், கரெக்ட், எயிட் டைப்ஸ் பார்த்துட்டோம். ஸோ த்ரீ சென்டர்னு எடுத்துட்டிங்கன்னா இட்ஸ் கால்ட் அஸ் ஃப்ளோரன்டைன். எஸ் ஃப்ளோ, எஃப்எல்யூ, ஃப்ளோ, FLORENTINE, Florentine. Okay, Florentine arch, three-centered arch. So, இதில் என்னன்னா, we have an arch, ஒரு pointed arch. Okay, இப்படி ஒரு pointed arch இருக்கு. Okay, அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்லி பாயிண்டட் ஆர்ச்னு வந்தால் இங்கே ஒரு சென்டர் வச்சு இந்த கவும், இங்கே ஒரு சென்டர் வச்சு இந்த கவும் போட்டிருப்போம். ஆல்ரெடி இப்போ டூ சென்டர்ஸ் வந்துருச்சு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சென்டர் வச்சு
or introduce vowel. Single center which introduce is going to be curved, semicircular or horseshoe type. Okay, either one, it's called as Florentine. So, it could have also also had something the magic. இங்கே வந்து கீஸ்டோன் இருக்கும் அண்ட் எகேன் இதெல்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் எவ்ரி திங் ஆஸ் சேம் என்ன இந்த சென்டர் மட்டும் வி ஹேவ் லைக் த்ரீ சென்டர்ஸ் ஒன் டூ த்ரீ ஸோ இந்த சென்டர் இஸ் ஃபார் த எக்ஸ்ட்ரடோஸ் கர்வ் இந்த சென்டர் ஃபார் த எக்ஸ்ட்ரடோஸ் கர்வ் அண்ட் திஸ் ஒன் இந்த சென்டர் இஸ் ஃபார் த சிங்கிள் இன்ட்ரடோஸ் கர்வ் தட்ஸ் ஆல் இது வந்து இட்ஸ் கால்ட் அஸ் ஃப்ளோரன்டைன் ஆர்ச் ஓகே ஐ திங்க் யூ வில் பி கிளியர் நவ் அடுத்து வந்து ஃபோர் சென்டர் எடுத்துக்கலாம் த்ரீ சென்டர் ஃபோர் சென்டர் ஹாவ் ஒன்லி ஒன் ஒன் ஈச் ஒன் ஓகே ஃபோர் சென்டரில் வந்து எக்ஸ்கியூஸ் மீ வெனீஷியன் ஓகே வெனீஷியன் ஆர்ச் வெனீஷியன் இஸ் VENETIAN வெனீஷியன் ஆர்ச் ஓகே ஸோ வெனீஷியன் ஆர்ச் இஸ் நத்திங் பட் வி ஹாவ் ஃபோர் சென்டர்ஸ் ரைட் அப்போ என்ன ஆகும் இப்படி இருக்கு இப்படி இருக்க பாயிண்டட் ஆர்ச்சில் இன்ட்ரோடாஸ் வச்சுக்கலாங்க ஓகே இங்கேருந்து பாயிண்ட் இங்கேருந்து ஒரு பாயிண்ட் அடுத்தது எக்ஸ்ட்ரோடாஸும் வி ஆர் ஹேவிங் அ பாயிண்டட் தான் பட் இட்ஸ் கோயிங் டு பி அ லிட்டில் டிஃப்ரெண்ட் வேறு மாதிரி பாயிண்ட் ஓகே இந்த இடத்துல டிஃப்ரென்ஸ் ஜாஸ்தி ஓகே கைஸ் ஒரு இதை எப்படி இருக்குன்னு இதுக்கு இங்கே இங்கேயும் வைக்கிறோம் இதுக்கு வந்து இந்த மாதிரி இங்கேயாகவும் இதுக்கு இந்த இடமும் வரும் ஒன் டூ த்ரீ அண்ட் ஃபோர் சென்டர்ஸ் ஃபோர் டிஃப்ரெண்ட் கர்வ்ஸ் ஓகே இதே நீங்கள் வெறும் பாயிண்டடாக வச்சுருந்தீங்கன்னா இதே மாதிரி இன்னொன்று இருக்கும் கரெக்டாக இது வந்து இந்த இடத்துல இந்த ஹைட்டும் வருது ஆர்ச்சுக்குள்ளே இன்ட்ரோடர்ஸ் எக்ஸ்ட்ரோடர்ஸ் நடுவில் ஒரு ஹைட் டிஃப்ரென்ஸ் வருது தெரியுதுல வித்தியாசம் நார்மல் பாயிண்டட் ஆர்ச்சுக்கும் வெனிஷன் ஆர்ச்சுக்கும் ஐ திங்க் யூ கேன் ஸ்பாட் த டிஃப்ரென்ஸ் இஃப் யூ நாட் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் இட் ப்ளீஸ் யூ கேன் காண்டாக்ட் மீ யூ கேன் மெசேஜ் மீ யூ கேன் ஆஸ்க் அபவுட் திஸ் ஓகே ஸோ த்ரீ சென்டரில் இட்ஸ் ஃப்ளோரன்டைன் அண்ட் ஃபோர் சென்டரில் இட்ஸ் வெனிஷன் ஓகே கைஸ் அண்டர்ஸ்டுட் அண்ட் வி ஆல்சோ ஹாவ் அ நியூட்ரல் ஒன் விச் இஸ் கால்ட் இஸ் ஃப்ளாட் ஆர்ச் ஃப்ளாட் ஆர்ச் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த டைப் ஆஃப் ஆர்ச் விச் பி லைக் ஃப்ளாட் நம்ம டோருக்கெல்லாம் இருக்க மாதிரியே தான் இருக்கும் பட் என்னென்னா இந்த இடத்துல வந்து வி ஹேவ் இந்த டாப் போர்ஷனில் வந்து வி இட் வில் பி மேட் ஆஃப் ஃபோர்ஸ் கீ ஸ்டோன் எல்லாமே இருக்கும் ஓகே கைஸ் இது வந்து ஃப்ளாட் ஆர்ச்சன்ஸ் இருக்கும் ஸோ டோட்லி வி ஹவ் சீன் 8, 9, 10, 11 டைப்ஸ் ஆஃப் ஆர்ச்சஸ் ஓகே ஒன் சென்டர்ட் ஆர்ச்சஸ் 5 நம்பர்ஸ் 2 சென்டரில் 3 நம்பர்ஸ் அண்ட் 3 சென்டரில் 1, 4 சென்டரில் 1 அண்ட் வி ஹவ் சீன் ஃப்ளாட் ஆர்ச் ஐ திங்க் யூல் பி கிளியர் வித் ஆல் திஸ் கைஸ் தீஸ் ஆர் த டைப்ஸ் ஆஃப் ஆர்ச்சஸ் ஐ வாண்ட் யூ ஆல் டு மேக் அ ப்ராப்பர் ஸ்கெச் ஆன் ஐ சென்ட் யூ த பிக்சர்ஸ் ஆன் த பார்ட்ஸ் ஆஃப் அன் ஆர்ச் அண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆர்ச்சஸ் ஓகே பேஸ்ட் ஆன் த சென்டர்ஸ் ஓகே கைஸ் ஐ திங்க் திஸ் பி ஃபைன் ஃபார் டுடேஸ் கிளாஸ் தேங்க் யூ